ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அ போன பார்ட் 1ல நம்ம வந்துட்டு என்னென்ன சிலபஸ் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ன்னு பார்த்துருந்தோம். இந்த பார்ட்ல நம்ம வந்துட்டு எப்படி எழுதலாம், என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி அது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப் சிலபஸும் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸும் என்னென்னு சொல்லிடுறேன். இதோ எஸ்ஏ வந்துட்டு 50 மார்க்ஸ், லெட்டர் 50 மார்க்ஸ், 250 வேர்ட்ஸ், 150 வேர்ட்ஸ் வந்துட்டு லெட்டரும் எஸ்ஏவும். சாய்ஸ் கிடையாது சிஜிஎல் சிஹெச்எஸ்எல்க்கு. 1 hour டெஸ்ட்டு, ஹேண்ட் ரைட்டிங் இது எல்லாத்துக்கும் மார்க் உண்டு. ரிலவெண்ட்டாக இருக்கணும் ஆன்சரு. யூஎஃப்எம் மீன்ஸ் அதாவது உங்கள் பேர் இல்லை வந்துட்டு வேறு எதையோ பேர் கொடுக்காத கொஸ்டினில் கொடுக்காத பேர் அதெல்லாம் நீங்கள் எழுதக்கூடாது. அந்த மாதிரி எழுதிருந்தால் வந்துட்டு உங்களுக்கு பேப்பர்லேயே கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க, மால் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லி புக் பண்ணிடுவாங்க. அது போக ஒரே சிங்கிள் பென் தான் யூஸ் பண்ணணும். இதர் ப்ளூ பென் ஆர் பிளாக் பென் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு வந்துட்டு இது எல்லாமே சொல்லியிருந்தேன். இந்த ஃபஸ்ட் பேஜில் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்டில் இருக்கிறது அதுக்கு அதை விட ஒரு 10% கம்மி. இது வந்துட்டு ஒரு ஜென்ரலான டாபிக்ஸ் இது எல்லாமே. இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இது நீங்கள் ஃபஸ்ட் 2 டாபிக்ஸ் படிச்சிட்டிங்கன்னா இதில் இருக்கிறதுல முக்கால்வாசி நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அப்புறம் இது ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் இது எல்லாமே. இதுக்கான பிடிஎஃப் கீழே இருக்குது. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செக் பாக்ஸ் போட்டு டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போ வாங்க, ஹவு டு ரைட் அண்ட் எஸ்ஏ. எஸ்ஏங்கிறது வந்துட்டு நம்ம ஸ்கூல்லலாம் வந்துட்டு சினாப்சிஸ் போடுவோம், இன்ட்ரடக்ஷன் எழுதுவோம், முன்னுரை முடிவுரை அதெல்லாம் போட்டு எழுதுவோம். இங்கே அப்படிலாம் கிடையாது. இன்ட்ரொடக்ஷன் அதெல்லாம் போட தேவையில்லை. எடுத்த உடனே வந்துட்டு இன்ட்ரொடக்ஷன் போடாமல் இன்ட்ரொடக்ஷனை பற்றி ஒரு சின்ன பேரா, ஒரு 4 லைன்ஸு இல்லை 5 லைன் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்துட்டு இன்ட்ரொடக்ஷன் ரொம்ப எழுத்துறாதீங்க. இன்ட்ரொடக்ஷனில் கொஞ்சம் பேசிக்காக ஒரு இன்ட்ரொடக்ஷனை நம்ம எக்ஸாம்பிளுக்கு சரி, ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத் எடுத்துக்கலாம். ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத்துங்கிறது நம்ம ஊரில் நிறைய பேருக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் வந்துட்டு எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரில. அது அது அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இன்ட்ரொடக்ஷனில் எழுதணும். ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத்னா எல்லா ஸ்டேட்டையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு யுனைட் பண்ணுறாங்க. இன்கே எதனாலனா நம்மளோட கல்ச்சர் எல்லாமே வந்துட்டு வேரியடாக இருக்குது. ஸோ நம்மளோட இந்தியாவோட நேச்சரே அதான், யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அது எல்லாமே வந்துட்டு நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஸ்டேட்ஸ்க்குள்ளே வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்காது, நிறைய ஸ்டேட்ஸ்க்குள்ளே வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு கொடுக்குறாங்க. அதை பற்றி நீங்கள் ஒரு ஜென்ரலாக ஒரு 2 லைன் எழுதிட்டு, அதை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்துட்டு நம்ம நரேந்திர மோடிஜியாக தான் இருக்கும் மோஸ்ட்லி நம்ம ஸ்கீமு. அது எந்த டைமில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எதனால் அது வந்துட்டு அவங்க பீரியடில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு அந்த ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத் இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேலோட பர்த்டே அன்னைக்கு வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஏன் வந்துட்டு அவரோட பீரியட்லனா, இண்டிபெண்டன்ஸ் கிடச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவரால் தான் வந்துட்டு நம்மளோட முக்கால்வாசி ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு யுனைட் ஆச்சு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம இதை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்புறம் எதுக்கு இந்த ஸ்கீம் தேவை அப்படிங்கிறது, அதான் நான் பேசிக்காக சொன்ன மாதிரி வந்துட்டு நம்மளோட கல்ச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ தமிழ்நாடும் வந்துட்டு கேரளாவுக்கும் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு லிங்க் இருக்குது. இதே தமிழ்நாடுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோவா லிங்கே கிடையாது. ஸோ வெஸ்ட் பெங்காலில் வந்துட்டு என்னெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்களோட ஃபுட் என்ன, அவங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன, அவங்களோட ஒர்க் கல்ச்சர் என்ன, அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வந்துட்டு ஓகே, அவங்களும் வந்துட்டு இந்தளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுப்போம். அந்த மாதிரி இதுக்காக தான் அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். இதனால் என்ன ப்ரோஸ்னால் வந்துட்டு நிறையா பேருக்கு நிறைய இது வந்துட்டு பழக்கமாகும், நிறைய கல்ச்சர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு கேரளாவில் இருக்க எல்லா டான்ஸும் வந்துட்டு நார்த்தில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அதே நார்த்தில் இருக்க எல்லா டான்ஸும் நமக்கு தெரியாது. டான்ஸ் கல்ச்சர், அதாவது அந்த ஊருக்குன்னு ஸ்பெஷலான டான்ஸ் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கும் போது வந்துட்டு அதையும் நம்ம கற்றுக்கலாம். நிறைய வந்துட்டு புதுசாக கற்றுக்கலாம். அதுக்காக வந்துட்டு இதை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கான்ஸ் என்னென்னா வந்துட்டு இது ரொம்ப பெரிய வந்துட்டு ஒரு ஸ்கீமு. ஏன்னா ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு அப்படி இது பண்ணும்போது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சின்ன ஆர்கனைசேஷன் வேணும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லாத்தையும் வந்துட்டு இன்டர்லெக்ட் பண்ணுறதுக்கு. சப்போஸ் திடீர்னு ஏதாவது வந்துட்டு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா வந்துட்டு அது எப்படி வந்துட்டு அடுத்த ஸ்டேட்ஸ் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு கன்சிடர் பண்ணி தான் நம்ம இது பண்ணோம். ஸோ அவ்வளோ ஈஸியான ஸ்கீம் கிடையாது. பட் இட்ஸ் அ குட் ஸ்டார்ட். நீங்கள் முடிக்கிறது இப்படி தான் பாசிட்டிவ் நோட்டோடு தான் முடிக்கணும். இது வந்துட்டு ஒரு குட் இனிஷியேட்டிவ்
அப்படின்னு சொல்லி தான் முடிக்கணும். அந்த மாதிரி தான் முடிக்கணும். எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் சரி, உங்களோட பாயிண்ட்டை நீங்கள் எழுதுறீங்கன்னா அதை முடிக்கிறது பாசிட்டிவாக தான் நீங்கள் முடிக்கணும். நெகட்டிவாக முடிக்கிறீங்க, கவர்மெண்ட் மேலே ஏதாவது நெகட்டிவாக போடுறீங்கன்னா அது வந்துட்டு என்றைக்குமே அந்த எஸ்ஏ வந்துட்டு எந்த எக்ஸாம்லேயும் சரி நெகட்டிவ் ஃபீட்பேக் இருக்குன்னா அவன் நெகட்டிவ் ஃபீட்பேக்கில் தான் உங்கள் எஸ்ஏ கன்க்ளூட் ஆகுதுன்னா அதை வந்துட்டு அக்செப்டே பண்ண மாட்டாங்க. சொல்யூஷன், வே ஃபார்வர்ட், பாசிட்டிவ் ஃபீட்பேக். வே ஃபார்வர்ட்னா இப்போ இந்த கான்ஸ் சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் வந்துட்டு அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய பண்ணும்போது வந்துட்டு நம்மளோட இன்புட், நம்மளோட ஐடியா வந்துட்டு கொஞ்சம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லிவிட்டு கன்க்ளூஷன் சொல்லிக்க வேண்டியதான். கன்க்ளூஷனில் இல்லை இன்ட்ரொடக்ஷனில் வந்துட்டு ஏதாவது ஒரு கோட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஃபேமஸான கோட்ஸ். மோஸ்ட்லி இந்தியன் கோட்ஸாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல இது. ஏதோ ஒரு கோட்ஸ் ஆட் பண்ணிட்டு அந்த கோட்ஸை இதோட லிங்க் பண்ணணும். இதை லிங்க் பண்ணி சும்மா இந்த மாதிரி வந்துட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் முடிச்சிருங்க. இது எல்லாமே 250 வேர்ட்ஸில் நீங்கள் முடிக்கணும். முடிக்க முடியாதுன்னு இல்லை, 250 வேர்ட்ஸுக்கு உங்களுக்கு கண்டென்ட்டே வராது நிறைய டைமு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதி முடிச்சிருங்க. அடுத்து லெட்டர் ரைட்டிங் எப்படி எழுதணுன்ட்டு இதோ இந்த மாதிரி தான் ஆக்சுவலாக பாக்ஸ் போட்டிருக்கோம். இங்கே இதோ இந்த இதில் நான் நியூ டெல்லிக்கு டிக்கு பதிலாக கேபிட்டல் டி வந்துட்டு ஒரு மாதிரி அடிச்சுட்டு எழுதியிருக்கல, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் மோஸ்ட்லி. இந்த மாதிரி 1-2 இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது, பட் நிறைய இடத்துல நீங்கள் அடித்து எழுதுனீங்கன்னா பிரச்சனை இருக்கும். டேட்டும் அட்ரஸும் வந்துட்டு கொடுத்ததை ஃபஸ்ட்டு எழுதிடணும். இங்கே வந்துட்டு நேமும் டேட்டு, நேம் வந்துட்டு கார்த்திக்குன்னு வந்துட்டு நான் எழுதியிருக்கேன்னா அதில் வந்துட்டு கொஸ்டினில் கொடுத்ததை அசியூம் பண்ணிக்கோங்க. கார்த்திக், நியூ டெல்லி, இந்த பின்கோடை அவங்க கொடுத்துருப்பாங்க, அது கொடுத்தா மட்டும்தான் இந்த 3 எழுதணும். இல்லை நியூ டெல்லின்னு கொடுத்துருக்காங்க, நீங்கள் சும்மா எக்ஸ்ட்ராவாக நான் எழுதுறேன்ட்டு வந்துட்டு சார்மினார் ஸ்ட்ரீட் அப்படின்னு எழுதுனீங்கன்னா அவ்வளோதான். மொத்த பேப்பரும் இந்த ஃபஸ்ட் லைனை பார்த்துட்டு மொத்த பேப்பரையுமே அடிக்க மாட்டாங்க, கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான் விட்டுருவாங்க. ஸோ நேம் கொஸ்டினில் வந்துட்டு கார்த்திக், நியூ டெல்லி, இந்த பின்கோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இவங்க ரைட் டு எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ நீங்கள் அது மட்டும் பண்ணுங்கள். கார்த்திக், நியூ டெல்லி, பின்கோட் கொடுக்கலன்னா பின்கோட் போடாதீங்க. அப்புறம் டேட் இங்கே எழுதணும். 2 போட வேண்டாம், டைரெக்டாக த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, நியூ டெல்லின்னு போட்டுக்கோங்க. அது எக்ஸாம்பிளுக்கு தான். இதில் எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. அதெல்லாமே நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்துட்டு இதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக போடுவேன், டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்பிளுக்காகவே. ஸோ அப்போ நம்ம பார்த்துக்கலாம். அது வந்துட்டு அதுக்கு நியூ டெல்லியா இங்கெல்லாம் கொடுக்க மாட்டான், அது நீங்கள் எந்த ஊர் சொல்கிறாங்களோ அங்கேயே நீங்கள் வந்துட்டு போட்டுக்கிறது பெட்டர். அப்புறம் சப்ஜெக்ட் எப்போவும் இது வந்துட்டு ஒரு ஃபார்மல் எஸ்ஏக்கான ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இது சப்ஜெக்ட், இது நீங்கள் ஃபஸ்ட்டு டேட் அண்ட் அட்ரஸ் எழுதிடுவீங்க, அப்புறம் டூ அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் எழுதுகிறோம். சப்ஜெக்டில் ஒரு சின்ன லைன், இதை நீங்கள் அப்படியே அங்கே இருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபார்மல் லெட்டர்னால் ரெஸ்பெக்டட் சார், இல்லைனா வெறும் சாரு. அதே இன்ஃபார்மல் லெட்டர்னா டியர் போட்டு நேம் இல்லைனா ஆண்ட், வேறு எதுவும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் போடாதீங்க. ஏன்னா அவங்க தான் சொல்கிறேனே, அவங்க எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட்லி கரெக்ஷன் எல்லாமே நார்த் இந்தியாவில் தான் நடக்கும். ஸோ அவங்களோட நார்ம்ஸ் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம படித்ததும் அவங்களுக்கு படித்ததும் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு நான் கொடுத்ததே வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் பாடி ஆஃப் த லெட்டர், இதில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன எழுதணும்னா இந்த மாதிரி வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு இப்படி விளக்கு, அவங்க ரீசன் சொல்கிறாங்க, ஸ்ட்ரீட் லைட் தான் ப்ராப்ளம் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு எஸ்ஸே எழுதிக்க வேண்டியதான். எங்கேயாவது நேம் போடணுன்னா இந்த மாதிரி மிஸ்டர் XYZன்னு போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடாதீங்க. அப்புறம் தேங்க்ஸு, நேம். தேங்க்ஸில் வந்துட்டு வெறும் நார்மலாக தேங்க்யூ யூ, யுவர் சின்சியர்லி, நேம், அவ்வளோதான். இதோட முடிச்சிருங்க. இதே இன்ஃபார்மல் லெட்டரில் தேங்க்யூ யூ இருக்கக்கூடாது, வெறும் யுவர்ஸ் லவ்விங்லி, நேம், அவ்வளோதான். இது மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கணும். அடுத்தது ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி. என்ன ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜினா வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஹிண்ட்ஸு இல்லைனா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் இப்போ எடுத்தீங்கன்னா அவங்களால வந்துட்டு CHSL எக்ஸாம் வரதுக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சிடலாம். அதே இப்போ எடுத்து வச்சிங்கன்னா இதுக்கப்புறம் வர எக்ஸாமுக்கும் முன்னாடியே, ஏன்னா இதே டாபிக் இப்போ நான் கொடுத்த டாபிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கூட இருக்கும். ஜிஎஸ்டி வந்து 2017 வந்தது, ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம அதை பேசுகிறோம். அது திரும்பவும் பேசுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த டாபிக்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸு இதெல்லாம் வந்துட்டு எப்போயுமே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. என்றைக்குமே எதுவுமே யூஸ் ஆகாதுன்னு கிடையாது. ஸோ அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காகவாது அது யூஸ் ஆகும். அப்புறம் லேர்ன் சம்திங் இன் எவ்ரி திங் தான், கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னோட EIA ஆன்சர் தான், என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ஆன்சர். அதில் வந்துட்டு எனக்கு இதுனா இப்படின்னு மட்டும் தெரியும், அதோட ரூல்ஸ் என்ன, அது என்ன, எதுவுமே எனக்கு ஞாபகம் கிடையாது. பட் அங்கே போய் நான் எழுதும் போது வந்துட்டு அதுலேருந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சின்ன
இயர் மட்டும் எனக்கு தெரியும் எப்போ ஆரம்பித்தாங்கன்ட்டு. அது மட்டும் எப்படியோ என்னோடய மைண்டில் இருந்துச்சு. அது கரெக்டாக எழுதிட்டேன். அப்புறம் அதை பற்றி வந்துட்டு அது அது என்னங்கிறது தெரியுன்றனால என்னோடய ஓன் வேர்ட்ஸில் அதை பற்றி எழுத ஆரம்பிச்சிட்டேன். அதை பற்றி சும்மா சுத்தமாக தெரியாமல் வந்துட்டு என்விரான்மெண்ட் நான் இப்படி அப்படி அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டோம்னா மார்க் வராது. அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான் அதை பற்றி பார்த்தேன். அதை வச்சு தான் நான் எழுதுனது. அது மாதிரி தான் எல்லாத்தையும் பற்றியும் சும்மாவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் பார்க்கும்போது திடீர்னு சைனாக்கு பதிலாக வந்துட்டு ஆப்கானிஸ்தான் வராங்களா, ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், என்ன தொடர்பு, இல்லைன்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சும்மா ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாலும் அந்த பாயிண்ட் எழுதிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அதை பேஸ் பண்ணி எழுதிக்கலாம். அந்த மாதிரி எழுதிக்கணும். அப்புறம் டேக் பிரிண்ட் அவுட் ஆஃப் த பேப்பர். நான் வந்துட்டு இந்த பேப்பரோட பிரிண்ட் அவுட்டு தான் அடுத்ததில் இருக்கும். இதை வந்துட்டு நான் கீழே வந்துட்டு சாஃப்ட் காப்பி கொடுத்துருக்கேன். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எழுதும் போது அதில் தான் ஃபஸ்ட்டு எழுதணும். ஒரு எஸ்ஏவோ இல்லை லெட்டர் ரைட்டிங்கோ நீங்கள் எதை பார்த்து எழுதுனீங்கனாலும் சரி, அதை அப்படியே அந்த இதில் எழுதுங்க. அந்த ஷீட்டில் எழுதி எவ்வளோ தூரம் வரைக்குங்கிறத கால்குலேட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இதுதான் அந்த ஷீட்டு நான் கீழே கொடுத்துருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 4 காலம் 14 ரோ இருக்கும். ஸோ டோட்டலாக 56 பாக்ஸஸ் இருக்கும். 56 பாக்ஸ்னால் ஈச் வேர்டுக்கு ஈச் பாக்ஸு. இப்போ ரெஸ்பெக்டட்னா ரெஸ்பெக்டடுங்கிறது ஒரு பாக்ஸு, சாருங்கிறது ஒரு பாக்ஸு. கமாலாம் வந்துட்டு அதே பாக்ஸில் நீங்கள் போட்டுக்கலாம், கமா பங்க்சுவேஷன்லாம். பட் இந்த வேர்டுக்கு தான் கணக்கு. அந்த மாதிரி நீங்கள் எழுதும் போது இந்த இதில் எல்லாத்துலேயும் எழுதிட்டு ஸோ டோட்டலாக 56 வேர்ட்ஸ் இதுலேயே வந்துடும். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் நடுவில் எங்கேயும் கேப் விடலைன்னா. அடுத்த பேஜுக்கு போகும்போது வந்துட்டு இன்னொரு 56. ஸோ இந்த மாதிரி 56 × 4 போட்டிங்கன்னா 252 வேர்ட்ஸு. அதாவது 4.4 பேஜஸ் 4.5 பேஜஸ் எழுதும் போது வந்துட்டு உங்களால் 250 வேர்ட்ஸ் நீங்கள் முடிச்சிருப்பீங்க எஸ்ஏக்கு. ஸோ அப்ராக்சிமேட்டாக 4.5 பேஜ் நம்ம வந்துட்டு எழுதினதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கவுண்ட் பண்ணணும். கரெக்டாக எழுதியிருக்கோமா, கரெக்டான இதில் முடிச்சிட்டோமா அப்படிங்கிறத நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பிரிண்ட் அவுட்டு இல்லை நீங்கள் வரைஞ்சாலும் சரி, இது நான் வந்துட்டு வரைஞ்சது தான். இது நாங்களே வந்துட்டு போட்டு 14 ரோ 4 காலம் அப்படிங்கிறது வரைஞ்சிட்டு நான் போட்டது தான். ட்ரை டு சி ஆஸ் மெனி எக்ஸாம்பிள்ஸ் பிஃபோர் ஸ்டார்டிங் ப்ராக்டிஸ். இந்த இது மஸ்ட்டு பிஃபோர் ஸ்டார்டிங் ப்ராக்டிஸுங்கிறது. நீங்கள் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள், புதுசாக எப்படிலாம் எழுதியிருக்காங்க, எந்த மாதிரிலாம் வந்துட்டு எழுத முடியும் அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊரில் தமிழ் மீடியம் படித்தவங்க இருப்பீங்க. ஸோ இங்கிலீஷ் வந்துட்டு சாதாரணமாக வராமல் இருக்கும். இல்லை இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் நமக்கு நிறைய கிராமர் மிஸ்டேக்ஸ் வரும். அதுக்காகவே பயந்துட்டு நம்ம வந்துட்டு எஸ்ஏலாம் எழுதுறதுக்குலாம் சான்ஸே இல்லை. நீங்கள் இங்கிலீஷில் வந்துட்டு ஒன் வேர்டு எழுதிடுவேன், ஆனால் எஸ்ஏலாம் எனக்கு எழுதுறதுக்குலாம் வரவே வராதுங்க அப்படின்னா ஒன்றும் பயப்படாதீங்க. சும்மா பேசிக்காக நானே வந்துட்டு அடுத்தடுத்து வீடியோஸ் போடுவேன். நீங்கள் வெளியே தேடி உங்களுக்கு பயமாக இருக்குது, அது வந்துட்டு ரொம்ப அவங்க வந்துட்டு ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அவங்க எல்லாமே ஒரு லெவல் தாண்டி தான் எழுதியிருப்பாங்க. நிறைய வொக்காபுலரி யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரிலாம். இல்லைன்னா நான் வந்துட்டு வீடியோஸ் போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதை படித்து தெரிஞ்சுட்டு ஓகே இப்படி தான் நம்ம எழுதணும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிங்க. பட் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் எந்த எக்ஸாம்பிளும் பார்க்கக்கூடாது. எக்ஸாம்பிள்னால் அந்த அடுத்தவங்களோட எக்ஸாம்பிள், வேற ஒருத்தவங்க வொக்காபுலரி அதிகமாக எழுதியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அதை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்ஸே கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு தான் டாப்பாக இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கான்ஃபிடென்ஸ் லூஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கம்பேரே பண்ணாதீங்க. அப்புறம் எஸ்ஏக்கு 30 மினிட்ஸ் இருக்கும், லெட்டர் ரைட்டிங் 30 மினிட்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக அது செக்ஷனல் டைமிங்லாம் இல்லை, அசம்ஷன் இவ்வளோ நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. பட் நம்மளால் வந்துட்டு ஈச் 20 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் மொத்தமாக வந்துட்டு 40 மினிட்ஸில் நம்ம மொத்தத்தையுமே முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம எழுதுறது. அந்த 40 மினிட்ஸில் முடிச்சிடலான்னா கண்டென்ட் தெரியாத பட்சத்தில் 10 நிமிஷம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எடுத்து ஹின்ஸ் அங்கேயே வந்துட்டு சும்மா லைட்டாக நீங்கள் வந்துட்டு எதுலையாவது எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு கேட்ட கொஸ்டின் இதுதான், இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் என்விரான்மெண்டல் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் எதுவுமே கண்ணுக்கு தெரில. இந்த இஐஏன்னு மட்டும் தெரிஞ்சுது. ஏன்னா இது வந்துட்டு நான் பார்க்கவே இல்லை. என்னோட 60+ கொஸ்டின்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணதில் இது கிடையாது. அதாவது நான் படிக்கும் போது நிறைய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்ன்னு இன்டர்நெட்டில் இருந்திருக்கும். அந்த இன்டர்நெட் நீங்கள் அந்த 60 டாப்பிக்கில் இது எதுவுமே கிடையாது. இந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டுன்னு ஒரு வார்த்தையே கிடையாது. என்விரான்மெண்ட்டுன்னு இருக்கும், மற்ற இந்த 3 சேர்ந்து எதுலேயுமே கிடையாது. எல்லாருக்குமே வந்துட்டு எனக்கு அப்போ தெரியல, எக்ஸாம் எழுதும்போது தெரியல, வந்துட்டு வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் போய் அனலைசிஸ் பார்க்கும்போது வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்துன்னு ஏன்னா அது எல்லாமே ஹிந்தி வீடியோ. அங்கே கமெண்ட் பண்ணுற எல்லாருமே வந்துட்டு நார்த் இந்தியன்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க, அதர் ஸ்டேட்ஸ். அவங்க வந்து கீழே போட்டதில்
என்விரான்மெண்ட்ன்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் நான் ஃபுல் கதையும் எழுதினேன் அப்படின்னு வந்துட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு திருப்தியாச்சு. ஓகே, நம்ம வந்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சு எழுதியிருக்கோம், அது வரைக்குமே வந்துட்டு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான், நம்மளோடது நல்ல ஆன்சர் தான் அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்துட்டு மொத்த பாக்ஸும் ஃபில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 300க்கு மேலேயே இருக்கும். 350 வேர்ட்ஸ் இருக்கும். 350 வேர்ட்ஸுக்கும் எஸ்ஸே எழுதியிருக்காங்க. பட் நீங்கள் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கும்போது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருப்பான். 250 வேர்டுக்கு ப்ளஸ் 10% அதை தாண்டிட்டிங்கன்னா வந்துட்டு ஆன்சர் எவாலுவேட் பண்ண மாட்டோன்னு போட்டிருப்பான். நான் அதுக்கு பயந்தே தான் வந்துட்டு கரெக்டாக பார்த்து பார்த்து எழுதிட்டு இருந்தேன். எவாலுவேட் பண்ண மாட்டாங்கன்னா வந்துட்டு பண்ண மாட்டாங்க. நம்ம இல்லை பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி எழுதுனோம்னா, எஸ்எஸ்சி பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஏன்னா கரெக்ஷன் பண்ணுறவங்க மைண்ட் எப்படி இருக்கும்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அதனால் அது பண்ணிக்கும். அப்புறம் ப்ரெசைஸ் ரைட்டிங் தான் எங்களுக்கு கேட்டிருந்தாங்க. அது வரைக்கும் ப்ரெசைஸ் ரைட்டிங் கேட்டாங்களா என்னன்னு தெரில. பட்டு எல்லா டைமும் ப்ரிப்பேர் பண்ணவங்க எல்லாருமே முக்கால்வாசி லெட்டர் ரைட்டிங் தான் ப்ரிப்பேர் பண்ணாங்க. ப்ரெசைஸ் கேட்டாங்க. ப்ரெசைஸோட டாபிக் என்னென்னா குவாலிட்டிஸ் ஆஃப் அ குட் ஸ்பீக்கர் அண்ட் பேட் ஸ்பீக்கர். ஒரு 270 வேர்டு கொடுத்துருந்தாங்க. 90 வேர்ட்ஸில் முடிக்க சொன்னாங்க. இதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு டைட்டில் முக்கியம். டைட்டில் மஸ்ட்டு எழுதி ஆகணும் ப்ரெசைஸ்க்கு. அப்புறம் இன்ட்ரடக்ஷன்லாம் தேவையில்லை. நீங்கள் அப்படியே வந்துட்டு ஒரு 2 பேராகிராஃபாக போட்டு 90 வேர்ட்ஸ் எழுதிக்கலாம். இது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது நான் கீழே ஆட் பண்ணுறேன். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி. காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்ன பண்ணுவோன்னா, ப்ராப்பராக ப்ரிப்ரேஷன் இல்லாமல் போய் கதை எழுதுறது. அது நிறையா டைம் பண்ணுவோம். என்னடா எஸ்ஏ ரைட்டிங் தான், நான் ஏதோ ஒன்று எப்படியும் கேட்க போகிறேன், நமக்கு அது தெரிய போகிறதில்ல, நம்ம எப்போவும் காலேஜில் பண்ணுறதே போய் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போய் எழுதுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் போய் எழுதுகிற அன்றைக்கி வந்துட்டு என் பக்கத்தில் வந்துட்டு நிறைய பேர் அதர் ஸ்டேட்ஸ் தான் இருந்தாங்க. இப்போது ரீசெண்டாக நவம்பரில் சொல்கிறேன் நான். எல்லாருமே உட்காந்து புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். அப்போ தான் வந்தார். வந்துட்டு அதுக்குன்னே லெட்டர் ரைட்டிங்க்குனே ஒரு புக்கு இருக்குது தனியாக. அந்த புக்கெல்லாம் நான் வந்துட்டு படிக்கல. நான் உங்களுக்கு ப்ரிஃபரும் பண்ண மாட்டேன். புக்கில் நீங்கள் படிக்கிற அளவுக்கு வந்துட்டு அது அவ்வளோ ஒர்த்தெல்லாம் கிடையாது. ஸோ அந்த புக்கில் எடுத்து வந்துட்டு அவர் படிச்சுட்ருக்கிறாரு. அவர் திடீர்னு வந்துட்டு தமிழில் என்கிட்ட கேட்டார், அப்புறம் லெட்டர் ரைட்டிங்கில் வந்துட்டு தேங்க்யூ போடணுமா அப்படின்னு கேட்டார். ஃபார்மலுக்கு தேங்க்யூ மஸ்ட்டு, இன்ஃபார்மலுக்கு தான் தேங்க்யூ போடக்கூடாது அப்படின்னா, ஓகே ப்ரோ அப்படின்னாங்க. அப்போ நம்ம நிலமையை பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வந்துட்டு கைடன்ஸ் இருக்குது வெளியே. யாருமே வந்துட்டு கைடன்ஸே நிறைய டயர் 3 கிடையாது. எல்லாத்துக்கும் சொல்கிறக்கு ஆள் இருக்காங்க. பட் இது சொல்கிறக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி தான் நான் அப்போ நினச்சிக்கிட்டேன். அவங்கள பார்த்து வந்துட்டு எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா இந்த நிலைமையில தான் நம்ம ஊரில் நிறைய பேர் இருக்காங்களா அப்படின்ட்டு. அப்புறம் ஸ்ட்ரைக்கிங் ராங் வேர்ட்ஸ். அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய நீங்கள் அடித்து எழுதாதீங்க. ப்ளஸ் சப்போஸ் நீங்கள் 275 தாண்டி போயிட்டீங்க, 275 தாண்டி போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம் 300 வேர்ட்ஸ் போயிட்டீங்க. ஐயோ 15 வேர்டு எக்ஸ்ட்ரா போயிடுச்சே, என்ன பண்ணுறது, அடிக்கலாமா வேண்டாமான்லாம் யோசிக்காதீங்க, அடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் கன்க்ளூட் பண்ண மாதிரி அடிச்சிருக்கணும். உதாரணத்துக்கு கன்க்ளூஷன் மட்டுமே நீங்கள் வந்துட்டு 40 வேர்டு எழுதியிருக்கீங்க. அதில் 30 வேர்டு அடிக்கணும்னா 10 வேர்டில் அந்த கன்க்ளூஷன் முடியுதான்னு பாருங்கள். அப்போ அது வரைக்கும் வச்சு அடிங்க. ஏன்னா கன்க்ளூஷன் ப்ராப்பரான கன்க்ளூஷன் இருந்தால் மட்டும்தான் அது எஸ்ஏ கம்ப்ளீட்டடாக அர்த்தம். ஸோ கன்க்ளூட் ஆகிற மாதிரி வச்சுட்டு மிச்சம் இருக்கிற வேர்ட்ஸை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க. அவங்க ஸ்ட்ரைக் அவுட் பண்ணலைன்னா அவங்க மொத்தமாக ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவாங்க. கன்க்ளூஷன் ஹாஃபில் இருக்கும், இல்லைனா கன்க்ளூஷனே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்களே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறது நல்லது. அப்போது மட்டும்தான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும். அப்புறம் வேர்ட் லிமிட் வந்துட்டு நான் இப்போ இதுக்கு முன்னாடி காமிச்சதில் வந்துட்டு 14 பாக்ஸஸ் 4 காலம்ஸ் சொன்னேன். 14 ரோஸ் 4 காலம்ஸ் சொன்னேன். இது வந்துட்டு டோட்டலாக 56. ஆனால் அங்கே போயிட்டு இதே தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு எழுதிடாதீங்க. அது ரொம்ப பெரிய தப்பாயிடும். நிறைய இதில் வந்துட்டு இது தான் போட்டிருக்காங்க, 14 ரோஸ் 4 காலம்ஸ்ன்ட்டு. நிறையா ஹிந்தி சேனல்ஸ்லேயும் வந்துட்டு அதுதான் போட்டிருக்காங்க. பட்டு நான் போய் எழுதும் போது தான் தெரிஞ்சுது, ஃபஸ்ட்டு பேஜில் 12 ரோஸு 4 காலம்ஸு, செகண்ட் பேஜில் 16 ரோஸு 4 காலம்ஸு. அப்போ யோசிச்சு பாருங்கள், 16 ரோஸ் 4 காலம்ஸ்னால் வந்துட்டு 64. இதில் நான் 4 எழுதுனாலே வந்துட்டு எனக்கு வந்துட்டு 250 கிட்ட வந்துடுது. அப்போ நான் 4 எழுதுனேன்னா அவ்வளோதான். எனக்கு அந்த மாதிரி தான் ஆகிடுச்சு. எனக்கு நிறைய எக்கச்சக்கமாக எழுதுன மாதிரி ஆகி கடைசியாக நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணேன். ஸோ கவுண்டிங் மஸ்ட்டு. இப்போ நீங்கள் வந்துட்டு இதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது 4.5 பேஜஸ்ஸு. அங்கே போயிட்டு கவுண்டிங் பண்ணிவிட்டு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 64 பாக்ஸஸ் இருக்குது டோட்டலானா, இன்ட்டு 4 போட்டோம்னா வந்துட்டு 256 வருது. ஸோ 4 பேஜஸ் எழுதுனாலே போதும். 4.5 பேஜஸ் எழுதுனீங்கன்னா நீங்கள் ஹாஃப் பேஜ் அடிச்சு விட்ற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு அந்தளவுக்குலாம் அடிச்சு விட்றாதீங்க தயவு செஞ்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கால்குலேட் பண்ணிவிட்டு எழுதிக்கணும். அப்புறம் யூஸிங் நேம்ஸு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்ஸ் இந்த கண்டென்ட் விச் இஸ் நாட் கிவன் இந்த கொஸ்டின், இதெல்லாம் வந்துட்டு எழுதுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு எழுதிடாதீங்க தயவு செஞ்சு.
இது எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி யூஎஃப்எம்னு வரும். இது எல்லாமே யூஎஃப்எம் அடிப்படையில் வந்துடும். இது மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க முன்னாடி. முன்னாடி பேஜில் என்ன மென்ஷன் பண்ணுறாங்களோ அதை அப்படியே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இதுவும் சொன்னேன், வேர்ட் லிமிட்டும் சொன்னேன். உங்களை கடைசியாக அடிக்க சொல்கிறது காரணமும் இதுதான். ஏன்னா ஃப்ரண்ட் பேஜில் வந்துட்டு இஃப் த வேர்ட்ஸ் எக்ஸிட்ஸ் த given limit then the paper will not be evaluated அப்படின்னு தான் போட்டிருந்தேன். பேப்பர் will not be evaluated அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. யாருமே அதுக்கப்புறம் இருக்கிறத மட்டும் நாங்கள் எவாலுவேட் பண்ண மாட்டேன்னு போடலை. அதனால தான் நான் வந்துட்டு உங்களை அடித்து பெட்டராக இதுவாக முடிச்சுக்க சொல்கிறேன், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சுக்க சொல்கிறேன். அப்புறம் ஏன்னா நமக்கு மார்க்கு கம்மியானாலும் ப்ராப்ளம் இல்லை, அடித்து விட்டாங்க மொத்தமாக கரெக்ஷன் பண்ணலன்னா அப்புறம் நமக்கு தான் வந்துட்டு லாஸ். ஸோ அதனால் அது பார்த்துக்கோங்க. ப்ரெசிஸில் டைட்டில் இம்பார்ட்டன்ட். டைட்டில் தான் வந்துட்டு அங்கே மார்க்கே. நீங்கள் டைட்டில் எழுதாம விட்டிங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் சேம் சென்டென்ஸை காப்பி பண்ணக்கூடாது. அதில் வந்துட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க, ஐம் லிவிங் இன் இந்தியா, ஐ கேன் கோ டு அமெரிக்கானா அதை அப்படியே எடுக்கக்கூடாது. ஐ கேன் மூவ் ஃப்ரீலி ஃப்ரம் இந்தியா டு அமெரிக்கா. அந்த மாதிரி சும்மா நீங்கள் மாற்றி கூட எழுதலாம். சும்மா 2 வரி கூட 2 வார்த்தை மாற்றி எழுதலாம். அப்படியே நீங்கள் காப்பி அடிச்சிங்கன்னா அது வந்துட்டு மார்க் கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக சொல்கிறேன். அப்புறம் இன்னொன்று நான் மென்ஷன் பண்ணல, லெட்டர் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இதெல்லாமும் வேர்ட்ஸ் கணக்கு தான். நீங்கள் உங்களோட பாடி ஆஃப் த லெட்டர் மட்டும் 150 இருக்கக்கூடாது. மொத்தமாக 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு 150 வேர்ட்ஸு. இது இல்லை தேங்க்யூங் யூ யுவர் சின்சியர்லி கார்த்திக், இதெல்லாம் சேர்த்து 5 வேர்ட்ஸ். அந்த மாதிரி வந்துட்டு அப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அடுத்து டிப்ஸு, அதான் எக்ஸ்ட்ரா ஆன்சர்ஸ் எழுதாதீங்க. இது வந்துட்டு உங்களுக்காக தான், நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எந்த இரலவெண்ட்டான ஆன்சர்ஸ் தயவு செஞ்சு எழுதாதீங்க. லெட்டர் ரைட்டிங்லேயும் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நான் வந்துட்டு அவங்களுக்கு ஐஸ் வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் எல்லாம் அப்படிலாம் எழுதிடாதீங்க. நான் அதிக மார்க்லாம் வந்துட்டு அதுக்கெலாம் கிடையாது. அப்புறம் பேனிக் ஆகாதீங்க. திடீர்னு உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் வந்துருச்சு, ஐயோ அவ்வளோதான் போச்சுடா அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி ஆனிங்கனாலே வந்துட்டு பதட்டத்தில் யோசிக்கவே தோணாது. போங்க, எல்லாம் படிச்சுட்டு போயாச்சு. இந்த 1 மணி நேரத்தில் நம்ம எக்ஸாமையும் முடிக்க போகிறோம். இதுக்கு மேலே நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வருத்தப்பட்டுக்கிறேன், இன்னும் ஒரு 1 மணி நேரம் வெயிட் பண்ண மாட்டேன்னு நினச்சிட்டு உங்களுக்கு தெரிஞ்சது அப்போ யோசிங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஸ்ட்ரைக் ஆகும். அந்த டாபிக் ரிலவெண்ட்டாக என்ன சொல்ல, இப்போ என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் டாபிக் ரிலவெண்ட்டாக இல்லைனாலும் அந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்னால வந்துட்டு ஏதாவது என்னைக்காவது எங்கேயாவது நடந்திருக்கும். அது நீங்கள் நியூஸில் படிச்சிருக்கலாம், இல்லை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கலாம். அதை வச்சு நீங்கள் எழுதுங்க. ஓ அப்போ அதுதான் வந்துட்டு இது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய திறமை நமக்கு இருக்குது. நம்ம ஊரில் தமிழ் நியூஸ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இது இருக்குது. ஸோ பேனிக் ஆகாமல் நீங்கள் வந்துட்டு உட்காந்து யோசிச்சு பண்ணுங்கள். 20 நிமிஷம் ஆனாலும் யோசிச்சு எழுதுங்க. ஏன்னா வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு டைம் இருக்கும் அங்கே எழுதுறதுக்கு. உங்களுக்கு பார்க்க தான் அப்படி இருக்கும், பட்டு ப்ராக்டிஸ் பண்ண நான் வந்து சொல்கிறேன், நீ 1 வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணி என்னால் வந்துட்டு 60 கொஸ்டின்ஸ் 60 டாபிக்ஸ் நோட்ஸ் எடுக்க முடிஞ்சது, கிளியர் பண்ண முடிஞ்சது. அதுக்காக சொல்கிறேன். புக்ஸ் வந்துட்டு நெசசரியான்னு கேட்டிங்கன்னா, தான் சொன்ன மாதிரி நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். யாருக்குமே நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா புக்ஸ் வந்துட்டு அந்தளவுக்கு கண்டென்ட்ஸ்லாம் இருக்குது, நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட்டு அது நீங்கள் புக்ஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், புக்கு தனியாக வாங்கி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் இல்லை. வேணுன்னா ஒரு லைப்ரரி போங்க, புக்கு பாருங்கள், அந்த புக்கில் ஓகே இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு 4 நோட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே வந்துட்டு அதுக்குன்னு தனியாக புக்ஸ் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அது அவ்வளோ ஒர்த்து கிடையாது. இன்டர்நெட்லேயே இருக்குது, நீங்கள் யூடியூப் சேனல்லேயே தேடினா கூட நிறையா வரும். நான் நிறையா போடுறேன் இந்த இதுக்கு. அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸ் ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸில் வர எல்லா பெரிய டாபிக்ஸும் படிச்சுக்கோங்க. இப்போ ஃபார்ம் பில்லில் ப்ரொட்டஸ்ட் நடக்கிறதுனால வந்துட்டு அது கேட்குறக்கும் வாய்ப்பு இருக்குது, என்ன ஃபார்ம் பில்ஸு அப்படிங்கிறது. அப்புறம் வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றி கேட்பாங்க. கொரோனாவில் மெடிசன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பற்றியும் வந்துட்டு நியூஸ் இருக்குது. மெடிசன் வந்துட்டு எப்படி எந்த அளவுக்கு வந்துட்டு அது இம்பார்ட்டன்ஸு அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய வந்துட்டு கேட்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இப்போது ரீசெண்டாக அந்த இன்டர்நேஷ்னல் நியூஸ்லாம் வந்துட்டு கேட்குறக்கு இது இருக்காது. ஒன்று கேட்டால் காமனாக கேட்பாங்க, குளோபலாக வந்துட்டு இந்த கொரோனா வைரஸ் இம்பேக்ட் எப்படி அஃபெக்ட் ஆச்சு, அதில் இந்தியாவும் இருக்குது. இதே சும்மா வந்துட்டு எங்கேயோ இப்போ அமெரிக்கன் பிரசிடெண்ட் எப்படி செலக்ட் ஆனார் அப்படின்னு வந்துட்டு கேட்குறக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் கேட்டுட்டாங்கன்னா ஸோ அதுவும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அமெரிக்கனோட கான்ஸ்டியூஷன் என்ன அப்படிங்கிறது. அங்கே பிரசிடெண்ட் மாறனால நம்ம இந்தியாவுக்கு என்ன யூஸுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். அதை வச்சே நீங்கள் கதை எழுதிக்கலாம். கதை மீன்ஸ் ரிலவெண்ட்டான ஸ்டோரிக்கும் இரலவெண்ட்டான ஸ்டோரிக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம்.
அப்புறம் எக்ஸாம்பிள் எப்போல்லாம் எக்ஸாம்பிள் தேவையோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் நான் ஃபஸ்ட்டு 2 பேஜில் உள்ள எல்லா டாபிக்ஸும் படிச்சுட்டாலே அடுத்து வர காமன் டாபிக்ஸ்க்கு அதை நீங்கள் எக்ஸாம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிஎம் கிசான் ஸ்கீமும் ஃபார்ம் பில்ஸும் நீங்கள் அக்ரிகல்ச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படிலாம் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு பிஎம் கிசான் ஸ்கீம் மூலிமா ஹெல்ப் பண்ணுது. ஆனால் ஃபார்ம் பில்ஸ் போட்டு நமக்கு வந்துட்டு அது டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம்பிள் காட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா மார்க்ஸுங்கிறத விட உங்களோட பேப்பர் ஹைலைட்டடாக இருக்கும். அப்புறம் ப்ராக்டிஸ் அட்லீஸ்ட் 4 to 5 இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன். எஸ்ஏஎஸ் கிடையாது இது, இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன். ஏன்னா அதில் தான் நம்ம திக்குவோம் திணறுவோம். ஏன்னா கோட்ஸ் நம்ம 10-20 கோட்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்ட்ரடக்ஷனோ கன்க்ளூஷனோ எழுத சொன்னால் இன்ட்ரடக்ஷனில் என்னடா எழுதுறது? ஏன்னா அட்ராக்டிவாக எழுதணும் இன்ட்ரடக்ஷன். கன்க்ளூஷனும் வந்துட்டு நீட்டாக முடிக்கணும். எப்படி முடிக்கன்னு நம்ம தெரியாமல் முடிச்சிட்ருப்போம். மற்ற கண்டென்ட் எல்லாமே நீங்கள் பாடியில் எழுதிடுவீங்க, எஸ்ஏயோட பாடியில். இன்ட்ரடக்ஷனும் கன்க்ளூஷனும் என்ன பண்ணன்னு தெரியாமல் இருப்போம். ஸோ அதுக்கு ஒரு 4-5 இன்ட்ரடக்ஷன் அப்படியே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொரோனான்னு கேட்டால் வந்துட்டு இதே இன்ட்ரடக்ஷன் எழுதிக்கலாம். இல்லை கொரோனாவோட இம்பேக்ட்ஸ்ன்னு கேட்டாலும் அந்த இன்ட்ரடக்ஷன் எழுதிட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர்ஸை ஆன்லைனில் கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் ஆன்சர் எப்படி இருக்குது, இன்னொரு ஆன்சர். முக்கால்வாசி பேர் வந்துட்டு ரொம்ப வெல் டேலண்டடான பீப்புள் மட்டும்தான் இங்கிலீஷை ஆன்லைனில் போடுவாங்க. இப்போது நீங்களே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது. அப்போ நீங்கள் எடுத்து போய் ஆன்லைனில் யாருக்காவது இங்கிலீஷில் சொல்லி தருவீங்களா? இல்லை இங்கிலீஷில் உங்கள் ஆன்சர் அங்கே எங்கேயாவது வந்துட்டு பப்ளிஷ் பண்ணுவீங்களா? மாட்டோம்ல. ஏன்னா வந்துட்டு எனக்கு நல்லா தெரியுன்ற பட்சத்தில் தான் நான் அதை வெளியே காட்டணுன்னே யோசிப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க தான் வந்துட்டு ஆன்லைனில் இங்கிலீஷை பேப்பரை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படி இருக்கப்போ உங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எழுதுறது பெஸ்ட்டு, சரியா? நீங்கள் எழுதுறது தான் வந்துட்டு பெஸ்ட், அப்படி யோசிங்க. அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்துட்டு கம்மியாக தெரியும். நீங்கள் எழுதுறது தான் பெஸ்ட்டுன்னு நினச்சி நீங்கள் எழுதணும். இவ்வளோ தான் நான் சொல்லணுன்னு விரும்பினேன். ப்ளஸ் இந்த டைம் சிஹெச்எஸ்எல் 2020க்கான அப்ளிகேஷன் டேட் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செஞ்சு அதை பாருங்கள், அப்ளை பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேங்க்ஸ்.